வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஸ்னோ ஸ்ட்ராம் பற்றின ஒரு வீடியோ போட போகிறேன். ஸ்னோ ஸ்ட்ராமில் எப்படி டிரைவ் பண்ணுறது, ஆஃப்டர் ஸ்னோ ஸ்ட்ராம் எப்படி இருக்கும், எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஸ்னோ விளாக் ஒன்று போட்டிருப்பேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அதோட லிங்க் கொடுத்துருப்பேன். நான் இப்போ என்னோட வீட்டோட பேட்டியோலேருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கேங்க. பயங்கரமான ஸ்னோங்க. ஆனால் வேறு வழியே இல்லை. நான் இப்போ வெளியில் போய் தான் ஆகணும். ஏன்னா ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நான் போகிறேன். ஸோ போகும்போதே நம்ம ஒரு விளாகாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கோம். ஒரு ஸ்னோ ஸ்ட்ராமில் நம்ம கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் காட்ட போகிறேன். ஸோ டேஷ்போர்டில் இப்போ எல்லா லைட்டும் எரியுது பாருங்கள். ஸ்டார்ட் பண்ண உடனே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு எல்லா லைட்ஸும் ஆஃப் ஆகணும். ஸோ அந்த ஒரே ஒரு லைட் வந்து பிளிங்க் ஆகுதுல, அது வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து சீட் பெல்ட்டை சரியாக போடல. ஸோ அதனால தான் அது பிளிங்க் ஆகுது. இப்போ நான் போட்டுருவேன், அது ஆஃப் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். டேஷ்போர்ட் லைட்ஸில் செக் இன்ஜின் லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லைட் இருக்கும். அந்த லைட் மட்டும் கான்ஸ்டண்ட்டாக பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அப்போ ஏதோ மேஜர் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம கார் எடுக்கிறது சேஃப் இல்லை. இப்போ நான் ஒன்று ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கா பாருங்க, ஒரு பட்டன். இது வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ ஹீட்டர்னா வந்து ரெட் கலரில் இருக்கும். ஏசி வந்து பட்டன் வந்து ப்ளூ கலரில் இருக்கு பாருங்க. ஸோ அந்த பக்கம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து டீஃப்ராஸ்ட் பட்டன். டீஃப்ராஸ்ட் பட்டன் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து மங்கல் ஆகிடும் இல்லையா, விண்ட்ஷீல்டு கண்ணாடி வந்து ஒரு மாதிரி மங்கலாக ஆனாலும் அந்த ஃபாக் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணால் இந்த டீஃப்ராஸ்ட் பட்டன் வந்து ஹெல்ப் பண்ணும். சம்டைம்ஸ் இந்த டீஃப்ராஸ்ட் பட்டன் கூட ஹெல்ப் பண்ணாது. ஸோ டீஃபாக் பண்றதுக்கு ஈஸியா ஹெல்ப் பண்ணாது. ஸோ அப்போ என்ன பண்ணோம்னா, ஏசியை வந்து நம்ம செட் பண்ணிட்டு ஒரு மினிமம் டெம்பரேச்சர்ல செட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இப்போ நினைப்பீங்க நீங்க ஏசியை வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணா எப்படி வெளியிலயோ குளிர உள்ளே எப்படி குளிர வைக்க முடியும்னு நினைப்பீங்க. ஸோ வெளியில இருக்கிற ஈரப்பதமும் இந்த காருக்குள்ள இருக்கிற ஈரப்பதமும் நம்ம ஏசியை ஸ்டார்ட் பண்ணவும் ஃபார்ம் ஆயிடும் இல்லையா. ஸோ உடனே அது டீஃபாக் ஆயிடும். ஸோ அதுக்காக இது யூஸ் பண்றது தான் இது. ஒன்ஸ் அது டீஃபாக் ஆன உடனே நீங்க வந்து ஏசிலேருந்து நார்மல் ஹீட்டர்ல கூட மினிமம் டெம்பரேச்சர்ல வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு பட்டன் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இது பேர் தான் வந்து ரீசர்க்குலேஷன் ஏர் பட்டன். இந்த பட்டன் வந்து எப்பயுமே ஆஃப்லேயே வச்சிருக்கணும். ஏன்னா வந்து இப்போ வின்டர் சீசனில் அதை ஆன் பண்ணிட்டு நீங்கள் ஓட்டினீங்கன்னா உங்களோட அந்த ஃபாக் இருக்குன்னு ஃபாக்லாம் வரும்னு சொன்னல. ஸோ அது ரீசர்க்குலேட் ஆகிட்டு நம்ம ஃபாக் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஓட்டுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ஆக்சிடென்ட் ப்ரோனாக இருக்கும். ஸோ மறந்து கூட அதை ஆன் பண்ணிடாதீங்க. ஸோ அதை ஆஃப்லேயே வச்சிருக்கணும். ஸோ இப்போ நான் இது காமிச்சிட்டு இருக்கல, இது வேற ஒன்றும் இல்லைங்க. இது வந்து சீட் வந்து ஹீட்டாக வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது லோ, மீடியம், ஹை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 டாட்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வார்மாகவே வச்சுருக்கோம். உங்களுக்கு நல்லா குளிரில் நடுங்கி ஓட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்னோ ஸ்ட்ராம் அண்ட் வின்டர் சீசனில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ்லாம் தேவைப்படும் ட்ரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடின்றதை இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு வண்டி எடுத்துகிட்டு இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஸ்னோ ஸ்ட்ராம் ஃபுல்லாக ஸ்னோ ஸ்ட்ராமுங்க. ஸோ பயங்கரமான ஸ்னோ ஸ்ட்ராமுங்க இன்னைக்கு. ஸோ இது வந்து ஒயிட் கிறிஸ்மஸ் சொல்லிட்டு சொல்கிறாங்க நாங்கள் 2020. ஏன்னா வந்து ஃபுல்லாகவே மிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ முன்னாடி இருக்கிற வண்டி என்னன்னே தெரில நிறைய இடத்துல. ஸோ அதனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ நீங்கள் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்னோ ஸ்ட்ராம் அப்போ ஏதாவது அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பிடணுங்க. ஸோ இல்லைன்னா பாருங்கள் ரொம்ப ஸ்லோவாக தான் வண்டிலாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த தடவை ரொம்ப ஹெவி டிராஃபிக் இருக்குங்க. இன்ச் பை இன்ச் தான் நகரும் ஒரு வண்டியும். ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்னோ ஸ்ட்ராம். முன்னாடி என்ன வண்டி இருக்குன்னு வேற தெரியல. ஸோ இங்கே கஷ்டம் தான், கொஞ்சம் த்ரில்லாக தான் இருந்தது இன்னைக்கு வண்டி ஓட்டும் போது. ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்னோ ஸ்ட்ராமில் தாங்க நான் ஆல்ரெடி மாட்டினேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, ஷார்ட் டைம் டிஸ்டன்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃப்ராஸ்பேட் அலர்ட் வேறு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தானே டிஸ்டன்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே க்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு போனேன். அது தவிர வேறு எதுவுமே அசசரிஸ்லாம் எடுத்துகிட்டு போகல. ஸோ ஆன் த வேலை நான் வண்டி போயிட்டே இருக்கும் போது வெடிச்சிருச்சு, பஸ்ட் ஆயிடுச்சு டயரு. ஸோ அதனால் எப்படியோ அந்த ஒரு சின்ன ரோடுக்குள்ளே போயிட்டேன். இப்படியே தள்ளிட்டு போயிட்டேங்க. மெயின் ரோட்ல வந்து பஸ் ஆயிடுச்சு. ஆனால் எப்படியோ மேனேஜ் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன் ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே. ஆனால் பக்கத்தில் ஷாப்ஸில் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக நான் வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ஸுக்கு கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களும் எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அன்றைக்கி வந்து பயங்கரமான ஸ்னோ. அதனால் அவங்களாலையும் வர முடியல சீக்கிரம். ஸோ ரொம்ப அவசப்பட்டாங்க. குளிரில் நடுங்கி, இத்தனைக்கும் நான் வந்து உள்ளே வந்து ஹீட்டர் போட்டுருந்தேன். பட் 1.5 ஹவர்ஸாக அதே ஸ்னோலேயே இருந்தால் என்ன ஆகும். ஸோ ரொம்பவே குளிராயிடுச்சு. காலெல்லாம் சமைச்சில்லுன்னு ஆயிடுச்சு. அன்றைக்கி சாக்ஸ் கூட போடல. ஸோ பக்கத்தில் தானே சொல்லிட்டு ஷூ கூட போட்டு போயிட்டேன். ஸோ அந்த தப்பெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ என்ன அதுக்கப்புறமா இந்த அசசரிஸ்லாம் இல்லாமல் நான் வெளியிலேயே போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் இன்னுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்ட் ஸ்க்ரேப்பர். இது எதுக்குன்னா, இந்த கண்ணாடி மேலாம் ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதை வந்து நம்ம ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறது. ஸ்னோ ப்ரஷ்ன்றது நார்மலாக ஸ்னோ மட்டும் இருக்கும்ல, அதை வந்து க்ளீன் பண்ணுறது, அதுக்காக இது யூஸ் பண்ணுறது. காரில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். கார் சார்ஜர் வந்து எதுக்குன்னா, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு யூஎஸ்பி கேபிள் மாதிரி இருந்து சார்ஜ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு காருக்குனே தனியாக சார்ஜர் இருக்குது. அது மூலமாக நம்ம ஃபோனை கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக
ஸோ அடுத்து வந்து க்ளவுஸ், அது நான் சொல்லவே வேணாம், அது கம்பல்சரி. ஸ்னோ இருந்தாலே நீங்கள் க்ளவுஸ்லாம் வெளியே போகக்கூடாது. ப்ளஸ் அது நமக்கு ஸ்னோவில் வந்து ஸ்னோ வந்து கிளியர் பண்ணனா கூட உங்களுக்கு க்ளவுஸ் வேணும். ஸோ அதுக்காக ஜம்ப் ஸ்டார்டர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க. இது இருந்ததுன்னா நம்மளே வந்து சரி பண்ணிடலாங்க. இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகிடும் வெளியில் எங்கேயாவது போகும்போது. ஸோ அந்த மாதிரி பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகுனா உங்களால் வந்து வண்டி ஓட்டவே முடியாது, ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்காக இந்த ஜம்ப் ஸ்டார்டர் யூஸ் ஆகும். டிராஃபிக் ஃபிளேயர்ஸ், இது எதுக்காகனா இந்த லைட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டா. நீங்கள் வந்து நைட்டில் வந்து டிரைவ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஸோ அவாய்ட் பண்ண முடியல சம்டைம்ஸ் நைட் டிரைவ் பண்ணும்போது இது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து ஸ்னோவில் வந்து ஸ்டாப் ஆகிடும் இல்லையா கார், அந்த டைமில் கார் இருக்கிற விசிபிலிட்டியே இருக்காது, சின்ன சின்ன சந்துங்கள்லாம் ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் அவ்வளோவா ப்ராப்பராக இருக்காது. ஸோ அந்த டைமில் இந்த டிராஃபிக் ஃபிளேயர்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்னோ ஷவல், இது எதுக்குன்னா ஸ்னோ வந்து நல்லா சிக்கிடுங்க, சம்டைம்ஸ் டயரில் போய் சிக்கிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் ரொம்ப நேரம் வந்து காரை நிறுத்திட்டு போயிட்டு இருக்கும்போது. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஸ்னோ ஷவல் எதுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்னோவை ரிமூவ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆப்வியஸ்லி ஸ்நாக்ஸ். நான் வந்து ஒரு நாள் மாட்டிக்கிட்டேன், ரொம்ப அவசரப்பட்டேன் சொன்னல, அந்த மாதிரி எங்கேயாவது மாட்டிக்கிட்டீங்க, ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் நினைச்சு போவீங்க. இந்த அது நார்மலாகவே இந்த மாதிரி ஸ்னோவில் வந்து நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது 40 minutes டிரைவே 2 hours டிரைவ் வரைக்கும் போவோம், அவ்வளோ ஸ்லோவாக போகும் வண்டியெல்லாம். ஸோ அதுக்காக இது யூஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஃபாலோ பண்ணுன்றதுக்காக இந்த ஸ்லைட் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ நார்மல் ட்ரையான ரோட்ல போனீங்கன்னா ஒரு 60 feet டிஃபரன்ஸ் வந்து உங்க காருக்கும் முன்னாடி இருக்க காருக்கும் இருந்தா போதும். வெட் ரோட்ல போனீங்கன்னா 120 இருக்கணும் மினிமம். இதே பேக்டு ஸ்னோ ரோடு, அதாவது நல்ல ஸ்னோ இருக்கிற ரோடா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து 180 feet டிஃபரன்ஸ் இருக்கணும். ஐசி ரோடா இருந்ததுன்னா மினிமம் 600 feet டிஃபரன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து யூஸ் யுவர் ஹெட்லைட்ஸ். இது எதுக்குன்னா நம்ம ஹெட்லைட்ஸ் போட்டுட்டு நீங்கள் ஸ்னோ டைமில் வந்து ஓட்டிட்டு போகும்போது உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும், முன்னாடி வண்டியும் சரி பின்னாடி வண்டியும் சரி, ஓகே முன்னாடி ஒரு வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதுக்காக இது யூஸ் பண்ணணும். டிரைவ் வித் பிளென்டி ஆஃப் கேஸ். ஸோ இதனால உங்களுக்கு ஃபியூவல் வந்து ஃபுல்லாகவே இருக்கணும். டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பெட்ரோல் போட்டிங்கன்னா ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு ஸ்னோ டைமில் வந்து என்ன 40 minutes டிரைவரே நினச்சிட்டு நீங்கள் போவீங்க, ஆனால் உங்களுக்கு 2 hours கிட்ட கூட நடக்கும். ஏன்னா ஒரு இன்ச் பை இன்ச்சாக நகரும் ஒரு காரம். ஸோ அதனால் ஃபியூவல் கன்சப்ஷன் ஜென்ரலாகவே வின்டர் சீசனில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஃபியூவல் வந்து ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன், டேங்க் ஃபுல்லாக. நெக்ஸ்ட் வந்து ஆக்சலரேட் ஸ்லோலி. ஸோ இது எதுக்குன்னா இப்போ சர்ஃபேஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்னோ தான் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வண்டி ஓட்ட முடியாது. ஸோ அப்படி வண்டி ஓட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கிட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் அதை சொல்கிறோம். அப்புறம் டோன்ட் அப்ளை சடன் பிரேக். ஸோ சடனாக வந்து நீங்கள் பிரேக் அடிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த காரை வந்து ட்விஸ்ட் ஆகி விழுந்துடும். ஸோ அதனால் ஆக்சிடென்ட் ப்ரோன்னு. ஸோ அதனால் அதை பண்ணாதீங்க. அடுத்து நம்ம வின்டர் டிப்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வின்டரில் ஃப்ரீக்வெண்ட்டாக வண்டி எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வின்டர் டயர்னே சொல்லிட்டு விற்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. நார்மல் டயரை விடவும் இந்த வின்டர் டயரில் உங்களுக்கு த்ரெட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்கிட்டாக வருது வந்து சான்சஸ் ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் அது வாங்கிக்கோங்க. நீங்கள் வண்டி வந்து டேர்னிங்ஸில் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக டேர்ன் பண்ணணும். நீங்கள் பிரேக் இப்போ அமுக்கிட்டே வந்து நீங்கள் டேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கிட் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் பார்த்து ஓட்டணும். ஷார்ப் டர்ன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அட் த சேம் டைம் நீங்கள் வந்து சின்ன ரோட்ல வந்து போகும்போது என்ன பண்ணணும்னா டக்குன்னுலாம் நிறுத்தக்கூடாது. நீங்கள் நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஸ்னோலாம் ஃபுல்லாகவே வந்து அந்த சின்ன சின்ன ரோட்ஸ்லாம் கிளியர் பண்ணாத இருக்க ஸ்லோஸ்லாம் போய் சிக்கிட்டிங்கன்னா வெளில வரது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அதை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, எல்லா கார்லேயுமே இருக்கும். அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. மேனுவலாக நீங்கள் ஓட்டுறது தான் எப்பவுமே சேஃபு வின்டர் சீசனில். ஸோ ஸ்னோ ஸ்ட்ராம்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டீங்க இல்லையா. இது வந்து என்ன கிளியர் ஸ்கையில் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல இது பார்க்கறதுக்கு. இது வந்து என்னன்னா ஸ்னோ முடிஞ்சிட்டு மறுநாள் வந்து நான் எடுத்த வீடியோ. ஸ்னோ ஸ்ட்ராம்க்கு அப்புறம் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்க எவ்வளோ வந்து ஸ்னோ வந்து ரோடு ஃபுல்லாக இருக்குது. அது அப்படியே கொட்டி கிடக்குதுல, எது ரோடு எது வந்து ப்ளே ஏரியா எதுவுமே தெரியல, ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருக்குது. ஸோ பசங்கள்லாம் அங்கே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வியூ பார்த்துட்டு இருக்கீங்க. என் அப்பார்ட்மெண்ட்குள்ளே நான் இப்போ ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்த வீடியோ இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நம்ம வண்டி ஓட்டுற இடத்துல மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் சேர்த்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மலையாக தெரியுதுல லைட்டாக. ஸோ இதெல்லாம் குவிச்சு வச்சிருக்காங்க, அங்கங்கே க்ளீன் பண்ணது தான். ஸோ ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனி டைம் க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. இது வந்து அப்பப்போ தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஸ்னோ வந்து உங்களுக்கு இருக்க தான் செய்யுது வண்டி ஓட்டும் போது. ஸோ இப்போ வந்து நான் வெளியில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து மெயின் ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்குது பாருங்கள். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குல்ல ஐஸ் எல்லாம். ஸோ அது ரோட்டில் இருக்க வண்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா, அந்த ஐஸ் தான் இது. ஸோ அதில் இருக்க அழுக்கெல்லாம் சேர்ந்து தான் இருக்கு, அதனால தான் அது கருப்பாக இருக்குது ஐஸ்லாம்.
இப்போ சைட் மிரரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் லைட் எரியுதுல, இதுதான் வந்து பிளைண்ட் ஸ்பாட் இண்டிகேட்டர். ஸோ டக்குன்னு ஒரு வண்டி இப்போ கிராஸ் பண்ணி போச்சு பாருங்க. ஸோ இந்த டைமில் வந்து நான் லேன் வந்து மாற்ற மாட்டேன், ஏன்னா பின்னாடி உங்களுக்கு வண்டி வரும்போது இப்படி காட்டும். ஸோ அதனால தான் இதுவும் ஒரு நல்ல டிப்பு. ஸோ நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே டிரைவிங் டிப்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஸோ ஏன் அப்படின்னா நான் வந்து டிரைவிங் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போதும் சரி, அதுவும் இல்லாமல் ஸ்னோவில் எப்படி ட்ரைவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும் போதும் சரி, எனக்கு வந்து இந்த மாதிரி தமிழில் வீடியோஸ் எதுவுமே நான் பார்க்கல. ஸோ யாரோ ஒருத்தருக்காவது இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் தமிழில் இந்த வீடியோவே போடுறேன். ஸோ அண்ட் இப்போ நான் ஓட்டிட்டு இருக்கிறது ஒரு சின்ன ரோடுங்க இது. ஸோ இந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னோ வந்து இருக்கும், கிளியர் பண்ணியிருப்பாங்க, அந்த அளவுக்குலாம் கிளியர் பண்ணியிருப்பாங்க. மெயின் ரோட்ல பாருங்க எவ்வளோ கிளியராக இருந்தது பாருங்க. இந்த ரோட்லாம் ரொம்ப பார்த்து ஓட்டணுங்க, இதனோட ஃபேவரட் ரோடு ஆக்சுவலி. ஸோ இது வந்து நிறைய ஸ்கிட் ஆகுங்க. இந்த ரோடு வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன ரோடு, நிறைய ஐஸ் இருக்கும், ஸோ ஸ்கிட் ஆகும். ஸோ பார்த்து தான் ஓட்டணும். ஸோ நான் இருக்கிற ஸ்டேட் வந்து மினசோட்டா ஸ்டேட்டுங்க. இந்த மாதிரி கோல்டாக இருக்கிற ஸ்டேட்ஸ்லாம் வந்து என்னென்னா எஸ்யூவி கார் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்கிட் ஆகிறது வந்து ரொம்பவே சான்சஸ் ரொம்பவே கம்மி. ப்ளஸ் அது வந்து ஆல் வீல்ஸ் டிரைவ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு இந்த மாதிரி கோல்டு வெதரில் வந்து ஓட்டும் போது. ஏன்னா ஆல் வீல்ஸ் டிரைவ்னா என்னென்னா 4 வீலுமே வந்து மோஷனில் இருக்கும். ஸோ தட் இப்போ வந்து ஒரு வீல் வந்து இப்போ பேக் வீல் வந்து உங்களுக்கு சிக்கிச்சு வச்சுக்கோங்க, அதுலேருந்து உங்களுக்கு ஈஸியாக மீதி 3 வீல் ரொட்டேட் ஆகும்போது உங்களுக்கு அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துட முடியும் ஐஸில் சிக்கிடுச்சுன்னா. ஸோ ஃப்ரண்ட் வீல் டிரைவ்னும் இருக்குது. ஸோ அது கூட ஓகே தான். அது வந்து பின்னாடி ரியர் வீல் டிரைவ்ன்றது ரொம்பவே கஷ்டம், அது வந்து ரொட்டேட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது ஸ்னோ இருக்கிற ஏரியாவில் அந்த மாதிரியான கார் வந்து சூஸ் பண்ணுறது நல்ல ஆப்ஷன் கிடையாது. ஸோ ஆல் வீல்ஸ் டிரைவ்ன்றது ஒரு நல்ல ஆப்ஷனு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடுங்க. ஸோ பாருங்கள் ஃபுல்லாக ஐஸ் இருக்குல்ல, இவங்க எப்படி வெளில வர போகிறாங்கன்னே தெரில. அவங்க தான் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணிட்டு தான் வெளில வரணும். அது பாருங்கள் ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கு. ஸோ இது வந்து கராஜு, கார் இருக்கிற இடம். மெயின் என்ட்ரன்ஸ் எதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நைட் டைமில் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த ஸ்னோவோட வெளிச்சம் தாங்க, எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆகி ஒயிட்டாக இருக்குல்ல, பிரைட்டாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். See you soon in the next video. Until then, it's bye from உங்கள் சினை தோழி. Thank you so much.